ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் தமிழ் பிரைட். நம்ம ரோஜா சீரியல் அர்ஜுனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க பிறந்தநாள். அதாவது நம்ம சிபு சூரியனுக்கு இன்றைக்கி தாங்க பிறந்தநாள். ஸோ அதை அவங்க ஃபேன் பேஜஸ்ல எல்லாம் செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம தமிழ் பிரைட் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே. நீங்களும் விஷ் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அர்ஜுன் ரீசெண்டாக இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருந்தார். ஓட் ஃபார் அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது சன் குடும்பம் விருதுகள் 2022 வந்துருச்சு. ஸோ அதில் ஃபேவரட் ஆக்டர் கேட்டகரியில் நம்ம அர்ஜுனும் நாமினேட் ஆகியிருக்காரு. ஸோ மக்கள் ஓட்டு யாருக்கு அதிகமாக வருதோ அவங்களுக்கு தான் இந்த அவார்ட் போகும். ஸோ அதனால் ஓட் ஃபார் அர்ஜுன், கிவ் மிஸ்டு கால் டு 9150047829 இந்த நம்பரை கொடுத்துருக்காரு. இதுக்கு நீங்கள் மிஸ்ட் கால் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு ஓட்டு நம்ம அர்ஜுனுக்கு போட்ட மாதிரி ஆயிரும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அர்ஜுனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இதை பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.